இப்போ வத்தல்மலை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததிலிருந்து இங்கே சிறப்பான திட்டங்கள் ஒவ்வொன்றாக தனி கவனம் செலுத்தப்பட்டு தருமபுரி மாவட்டத்தில் நிறைய சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு, நிறைய மலை கிராமங்கள்லாம் இருக்கு. ஆனால் அது எல்லாத்தையும் விட அதிக கவனம் செலுத்தப்படுறது வந்து திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைந்ததிலிருந்து பார்த்தீங்கன்னா வத்தல்மலைக்கு. அதற்கு ஒரு மிகப்பெரிய சான்று வந்து இன்னைக்கு நீங்க இருக்கக்கூடிய இங்க அரசு அலுவலர்களுடைய வாகனங்களை பார்த்தாலே போதும். அதாவது தருமபுரியில் இருக்கக்கூடிய அனைத்து துறைகளும் இங்கே தான் இன்னைக்கு வந்து தருமபுரியில் வத்தல்மலையில் இங்கே உங்களுக்காக இங்கே எல்லாருமே அசம்பிள் ஆயிருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அவர்களின் தலைமையின் கீழ் ஒவ்வொரு துறை சார்ந்து வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் இருக்கக்கூடிய ஸ்கீம்ஸ் என்னென்ன இருக்கு, மக்கள் வந்து எப்படி பயன்பெறலாம், இதெல்லாமே வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இதில் பல்வேறு விஷயங்கள் வந்து எங்களுக்கே வந்து புதுமையாக தான் இருக்கு. ஏன்னா நீங்கள் இங்கேருந்து கீழே போயிட்டு இத்தனை அலுவலர்களையும் நீங்கள் பார்க்கணுன்னா உங்களுக்கு வந்து ஒவ்வொரு ஆஃபீஸாக ஏறி இறங்கிறதுக்கு வந்து உங்களுக்கு குறைந்தபட்சம் 1 மாதம் ஆகிடும். ஒவ்வொரு ஆஃபீஸும் ஒவ்வொரு நாள் போயிட்டு இருக்கு. ஆனால் அத்தனை அலுவலகமும் இன்னைக்கு உங்களை தேடி இங்கே வந்திருக்காங்க. ஏன்னா முதல்வருடைய அறிவுறுத்தல் அது மாதிரி தேர்தலுக்கு முன்பே பார்த்தீங்கன்னா உங்கள் தொகுதியில் முதல்வர்னு ஒவ்வொரு திட்டமாக அறிவிச்சு ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலையும் ஒரு பெட்டியை வச்சு அதில் நீங்கள் மனுக்கள் போடுங்கன்னு சொல்லி அந்த மனுக்களுக்கெல்லாம் ஒரு தனி அலுவலரை நியமித்து அவர்களுக்கு அந்த ஒவ்வொரு மனுவுக்குமே வந்து உங்களுக்கு ஒரு எண் கொடுத்து இது அந்தந்த துறை சார்ந்து அனுப்பப்பட்டு அது ஏற்கப்பட்டதா இல்லை ஏன் ஏற்கப்படவில்லைன்ற அது ஒரு காரணமும் கொடுத்து அதற்கான வழிமுறைகள் எல்லாமே வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருக்காங்க. அது வெறும் தேர்தலுக்கு முன்பு தேர்தல் ஆட்சி வருவதற்காக மட்டுமல்ல, தேர்தல் முடிந்து ஆட்சிக்கு வந்த பின்பு பார்த்தீங்கன்னா அதை இன்னும் சுருக்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் கீழே வந்து உங்கள் தொகுதியில் முதல்வர் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிக்கும் வந்து போட்டு உங்களுடைய கோரிக்கைகள் வந்து தொடர்ந்து நீங்கள் அனுப்பக்கூடியது அதற்கான அந்த துறை சார்ந்த விளக்கங்கள் கொடுக்கப்பட்டு ஒவ்வொன்றும் தீர்வு காணப்பட்டு இன்றைக்கு மக்களுடைய அரசாங்கமாக இங்கே செயல்பட்டு இருக்கு. ஒவ்வொரு துறைக்குமே வந்து அவங்களுக்கான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டு மக்கள் என்ன அவங்க எதிர்பார்க்கிறாங்களோ அதற்கான தீர்வு காண்றதுக்கு தான் இங்க இருக்கக்கூடிய அரசாங்கத்தின் வேலையாக இருக்கு. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்கன்னா சாலை வந்து மிக நன்றாக சாலை போட்டிருக்குன்னா அது பிரதம மந்திரி சாலை மேம்பாடு திட்டத்தில் எனது பரிந்துரையில் மாவட்ட ஆட்சியரின் ஒப்புதலுடன் இங்கே இந்த சாலை வந்து அமைக்கப்பட்டது. அதே மாதிரி வத்தல்மலைக்கு வந்து ஒரு முதலமைச்சர் தமிழக முதலமைச்சர் வந்திருக்காருன்னா ஒரே ஒரு முதலமைச்சர் அவர் மட்டும்தான் வந்திருக்காரு. அது திராவிட முன்னேற்ற கழகத்தின் எங்கள் கட்சி தலைவர் முதல்வர் திரு M.K. ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் வந்து இந்த கிராமத்துக்கு வந்து உங்களோட உட்கார்ந்து உங்களிடம் பேசி, ஏன்னா எவ்வளோ ஊருக்கு எவ்வளோ தேர்ந்தெடுத்துருக்கலாம், ஆனால் இந்த ஊர் பொதுமக்களுக்கு வந்து பார்க்கணும், இந்த இடத்த வந்து பார்க்கணும்னு சொல்லி இப்போ பார்த்தீங்கன்னா கட்டடங்கள்லாம் எழுப்பிட்டு இருக்கு. ஆரம்ப சுகாதார நிலையம் மற்றும் கால்நடை மருத்துவம் இங்கே வந்து உங்களுக்கே தெரியும் இத்தனை ஆண்டு காலம் சாலை போடப்படாமல் அப்புறம் சாலை போடப்பட்டு அதற்கப்புறம் பேருந்துகள் விட இல்லை. அப்புறம் தொடர்ந்து மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் இருக்கக்கூடிய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் அவங்களுடைய பரிந்துரையில் சாலை இங்கே போக்குவரத்து துறை அமைச்சர் அவர்களே வந்தாங்க, உழவர் நலத்துறை அமைச்சர் வந்தாங்க, மாவட்ட ஆட்சியர்லாம் வந்து அந்த பேருந்தை வந்து கீழே இருந்து இங்கே இயக்கி அதே பேருந்தில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து இந்த ஊருக்கு வந்து ஒரு பேருந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சட்டமன்ற உறுப்பினரும் கேட்டிருக்காரு பேருந்து வசதிகள் வந்து இன்னும் தேவைப்படுது. பேருந்தை பொறுத்த வரைக்கும் எப்பயுமே ஒன்றும் இல்லாத ஒரு ஊருக்கு ஃபர்ஸ்ட் ஒன்று கொடுத்துருக்கோம். அப்போது இங்கே பயன்பாடு அதிகமாக இருந்துச்சுன்னா எவ்வளோ பேர் வந்து அந்த பயன்பாடு வந்து ஒரு நாளைக்கு வந்து பயன்படுத்துகிறாங்கன்ற பொறுத்து அதிகமாக கண்டிப்பாக அது செய்து தரப்படும்ன்றது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வந்து மற்றும் போக்குவரத்து துறை அதிகாரிகள்லாம் வந்திருக்காங்க. அவங்க மூலமாக ஊர் மக்களுக்கு வந்து அந்த உறுதி அளிக்கிறோம். ஏன்னா மக்களுக்கான அரசு உங்களுக்கு என்ன தேவை இருக்கோ அது கண்டிப்பாக செய்து தரப்படும். அதே மாதிரி இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இங்கே 200க்கும் மேற்பட்ட மனுக்கள் வந்து பெறப்பட்டிருக்கு, ஏற்கனவே பெறப்பட்டிருக்கு. அது 2 கோடி ரூபாய்க்கு 2 கோடி 12 லட்சம் ரூபாய்க்கான உங்களுக்கான இது வந்து இன்னைக்கு தரப்படுது. அதாவது நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுமனை பட்டா, அந்த வீட்டுமனை பட்டா மற்றும் OAP மற்றும் வந்து சாலை வசதி கேட்டு நிறைய பேர் போட்டிருக்கீங்க. அதுவும் வந்து பார்த்தேன் அந்த புக்கில் எல்லாமே ஏற்கப்பட்டிருக்கு. கூடிய விரைவில் வந்து அந்தந்த துறை சார்ந்து உங்களுக்கு செய்யப்படும். அது மட்டும் இல்லாமல் இன்னும் மனு யார் கொடுக்கலையோ இந்த நிகழ்ச்சி முடிச்சு மாவட்ட ஆட்சியர் அவர்கள் வாங்கிக்குவாங்க. அதற்கான விளக்கங்களும் கண்டிப்பாக உங்களுக்கு செய்து தரப்படும். அதே மாதிரி சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் பேசும்போது பால் சிலம்பு அந்த இது கிராமத்தை பற்றி பேசினார். வரும்போது கூட அதை பற்றி பேசிட்டு வந்தோம். கண்டிப்பாக மாவட்ட ஆட்சியர் அவர்களின் பரிந்துரைப்படி அவர் வந்து தருமபுரியோட அது சேர்க்கப்படும்ன்ற அந்த உறுதியும் வந்து நாங்கள் கொடுக்குறோம். நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு அவ்வளோ தூரம் நீங்கள் போகிறது வந்து இருக்குது, அந்த சிரமம் வந்து இனிமேல் இருக்காது, அந்த உத்தரவாதம் கொடுக்குறோம். இங்கே இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களை மக்கள் பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக வத்தல்மலை இன்னும் ஒரு
7-8 ஆண்டுகளில் ஊட்டி போல் ஒரு மிக சிறந்த சுற்றுலா தலமாக தமிழகத்தில் நிறைய ஸ்கீம்ஸ்லாம் கொண்டு வராங்க. அதாவது வெளிநாட்டில் இருக்கிற மாதிரி அந்த பேராகிளைடிங், அதுக்கப்புறம் ட்ரெக்கிங், அது மாதிரியான விஷயங்கள்லாம் இங்கே கொண்டு வந்து சுற்றுலாத்துறையை வந்து மேம்படுத்துவதற்கான அனைத்து நடவடிக்கைகளும் இந்த அரசு ஈடுபடுன்னு சொல்லி இந்த ஊர் வந்து இப்போ இருக்கிறதை விட மக்களால் கூர்ந்து கவனிக்கப்பட ஒரு கிராமமாக இந்த வத்தல்மலை நிச்சயமாக மாறும்னு சொல்லி இந்த வாய்ப்பு கொடுத்த அனைவருக்கும் என்னுடைய தெரிவித்தேன்.